இப்போ வந்து இந்த வண்டி நம்ம இது கொடுத்துக்கிட்டு இருக்கிற போதே ஒரு கஸ்டமர் வந்து இப்போ வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ அட்வான்ஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப இவங்க ஆக்சுவலாக மல்ல சமுத்திரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க இந்த வண்டி இவங்க பிடிச்சிருக்குது. இவங்க பொலிட்டீஷியனுக்கு இவங்க வண்டி எடுக்கணுங்கிறதுக்காக இப்போ அட்வான்ஸ் இது பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்க. புக் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஆமாம், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இவங்க 2 days வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று அஷ்டமி நவமிங்கிறதுனால நல்லா லைன்ட்டு இப்போ காலையில் அட்வான்ஸ் நம்ம இது கரெக்டாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்களும் வந்துட்டாங்க அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்கு. நல்லா இருக்கு வண்டி. இன்டீரியர் ஃபுல்லாக காட்டுங்க, டயர் கண்டிஷன்லாம் காட்டுங்க. செம்மையாக இருக்குது வண்டி, லுக்காக இருக்குது. ஆமாம். ஓகே, இது புது வண்டி பார்த்தீங்கன்னா இது 12.5 லட்சம் ரூபா வரும். இப்போ இந்த வண்டியோட விலை இது 6,50,000 ரூபா. இன்னும் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸு எல்லாம் கரண்டில் இருக்குது. உள்ளுக்குள்ளே நல்லா ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கிறாங்க. சீட் கவர் எல்லாமே. டயர் வந்து ஃப்ரண்ட் டயரு பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. வண்டி எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டர் கம்பெனியில் இது பண்ணுவாங்க. எப்படி வச்சுட்டு 20 கிலோமீட்டர் குறைவில்லாமல் வரும் டீசல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு 1.0 ஆட்டோமேட்டிக் RXT ஆப்ஷனல் சிங்கிள் ஓனரு ஒயிட் கலர் வண்டி. வெறும் 5,900 கிலோமீட்டர், 6,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஓகே ஓகே. உள்ள இன்டீரியர் காமிச்சலாம். அந்த பிளாஸ்டிக் பேப்பர் கூட ஓப்பன் பண்ணியிருக்காது சீட் கவரில். இப்படி புத்தம் புதுசாக இருக்குங்க உள்ள. ஆமாம், உள்ளுக்குள்ள டச் ஸ்க்ரீனு, நேவிகேஷனு, ரிவர்ஸ் கேமரா, டியூல் ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். டியூல் ஏர் பேக்கு ஏபிஎஸ் ஒன்றும் யூஸ் பண்ணல. ஆமாம், வெறும் 6,000 தான் ஓடி இருக்குது. ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா நாமக்கல்ல இருக்க ஸ்ரீ அம்பாள் மணிகாசு தான் இருக்கும். இங்கே மணிகாசோட ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் ஸ்ரீ அம்பாள் மணிகாசு ஓனருங்க. நம்ம OLX அப்ரூவ்டு டீலர். நம்ம நாமக்கல்ல நம்ம OLX அப்ரூவ்ட் டீலர். நம்ம யூஸ்டு கார் ஷோரூம் வந்து லொக்கேட் ஆகியிருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா திருச்சி ரோடு ரமேஷ் தேட்டர் பஸ் ஸ்டாப். நம்ம ரயில்வே மேம்பாலத்துக்கு முன்னாடியே ரைட் சைடு நம்மளோட இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது. வாங்க எங்கிட்ட இருக்கிற வண்டியை பார்ப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா WRV டீசல் வேரியண்ட்டு, VX மாடல், டாப் அண்ட் வேரியண்ட்டு, வித் சன்ரூஃபு, புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு எல்லாமே வந்துடும். இது கள்ளக்குறிச்சி ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரு, 2018 மாடல். இன்சூரன்ஸ் 1 year லைவ்ல இருக்குது. வண்டி 53,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். இந்த டயரோட பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக்கு, ABS, அலாய் வீல், க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். 70% இருக்கு. இன்னும் ஓட்டலாம் வண்டி, இன்னும் ஓட்டலாம். இன்னும் அதெல்லாம் இன்னொரு 30,000 கிலோமீட்டர் வரலாம். இன்டீரியர் பார்த்துடலாங்களா சார்? பார்த்துடலாம். இன்டீரியர் அப்படியே கம்பெனியில் ஃபிட்டிங் அப்படியே இருக்கு. ஆமாம், இது எக்ஸ்ட்ரா அவங்க ஆண்ட்ராய்டு வந்து இன்பில்டாக வச்சிருக்கிறாங்க. ஆண்ட்ராய்டு. ஓகே ஓகேங்க. ரிவர்ஸ் கேமராவோட வச்சிருக்காங்க. பார்க்கிங் சென்சார், பார்க்கிங் கேமரா சென்சார் எல்லாமே வந்துருது. டாப் அண்ட் மாடல், சன்ரூஃப் எல்லாமே வந்துரும். ஓகே, சன்ரூஃப் மாடல். ஆமா, சன்ரூஃப். ஓகே, சன்ரூஃப் மாடல் இது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் இதுல. ஓகே, சோ பேக் சைடு காமிச்சிடுங்க. சீட் எல்லாம் செம்ம நீட்டா இருக்கு. பக்காவா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பேக் டயர் 70% இருக்குமா சார்? எல்லாமே ஈவன் ஒரே மாதிரி. ஓகே, ஸோ இந்த வண்டிக்கு என்ன சார் ரேட் கோட் பண்ணியிருக்கீங்க? ஆக்சுவலாக இந்த வண்டி நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறது 8,50,000 ரூபா நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறோம். சரிங்க சார். 8 lakhsக்கு வரலும் நாங்கள் மேக்ஸிமம் பண்ணி கொடுத்தோம். நெகோஷியபிள் பண்ணி தரோம். சரிங்க சார். உங்களுக்கு அப் டு 80% வரலும் நாங்கள் லோன், 7.25 வரலும் நாங்கள் லோன் இது பண்ணி கொடுத்தோம். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபா ஐடி வேல்யூவில் இருக்கு. ஓகே சார். இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைபர் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன நீங்கள் ஆஃபர்ஸாக பண்ணி கொடுப்பீங்க? நான் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக உங்கள் சப்ஸ்கிரைபர் வர உங்களுக்கு வாட்டர் வாஷு ப்ளஸ் ஏர் பம்புனா உங்களுக்கு மோட்டரைஸ்டு பம்பு. நம்ம அதில் பிளக் இன் பண்ணோம்னா இப்போ எமர்ஜென்சி ஏதாவது காற்று கம்மியாக இருக்குது, நம்ம காட்டுக்குள்ளெல்லாம் போகிறப்ப உங்களுக்கு
தேவைப்படும். திடீர்னு ஏதாவது பஞ்சர்னா நம்மளால இது பண்ண முடியாது அப்படின்னா பஞ்சர் காடி தேவையில்லை. அது ஈஸியா அது ஜஸ்ட் நீங்க பிளக் இன் பண்ணிட்டு நீங்க அதை இன்சர்ட் பண்ணீங்கன்னா போதும். ஒரு 50 கிலோமீட்டர் வரல, அப் டு 50 கிலோமீட்டர் வரலாம் நீங்க ரன் பண்ணிடலாம். ஓகே. இந்த வண்டி பாத்தீங்கன்னா இது 2021 மாடலு, நியூ வேகனார் VXI ஆப்ஷனல். இது 1.2 லிட்டர் இன்ஜினு, நம்ம ஸ்விஃப்ட்டுக்கெல்லாம் வர இன்ஜினு. வண்டி வெறும் 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது இன்சூரன்ஸ், ஃபுல் இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கும். இன்னும் 5 இயர்ஸ்க்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறாங்க. இன்னும் 3 இயர்ஸ் லைவ்ல இருக்குது இன்சூரன்ஸு. இது வந்து நாங்கள் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 590 கோட் பண்ணியிருக்கிறோம். இது லோன் பார்த்தீங்கன்னா இதில் 475 வரலும் நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. வண்டி அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இது வித் வாரண்டியோட வர வண்டி. உங்களுக்கு 1 இயர் வாரண்டி வந்துடும். 3 சர்வீஸ் உங்களுக்கு பண்ணி 3 சர்வீஸ் எங்களுக்கு இன்க்ளூடிங் பேக்கேஜ்லேயே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக்கு, ABS, இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், இது ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல், சீட் கவர், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டுருக்குறாங்க. வண்டி நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். சார் டயர் கண்டிஷனுங்க சார், வண்டியோட டயர் கண்டிஷன்? வண்டி இதெல்லாம் இன்னும் 70% இருக்குது. ஓகே ஓகே ஓகேங்க. எந்த டென்ட் எது டேமேஜ் எல்லாம் இன்னும் அன்யூஸ்டு, எதுவுமே டேமேஜ் எதுவுமே இல்லை. ஓகே ஓகே ஓகே. ஃப்ரண்ட் வியூ பார்த்தலாங்களா சார்? ஃப்ரண்ட் உள்ள டேஷ்போர்ட் பார்த்தலாங்களா? அப்படியே கம்பெனில இருந்து அந்த கண்டிஷன்லயே அப்படியே இருக்கு. ஓகே. பேக் சைடில் அப்படியே ஃபுல்லாக அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்க வெஹிக்கிள் மாதிரி அப்படியே இருக்கு. ஃப்ரெஷ் வெஹிக்கிள் தான் சொல்லுது. ஈவன் மேட்டு கூட பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணாமல் தான் இருக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இன் போர்ஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் எல்லாமே கண்டிஷனாக தான் இருக்கு. கண்டிஷனாக. ஓகே ஓகே. ஸ்டெப்னி நான் எடுக்கவே இல்லை. ஸ்டெப்னி எடுக்கவே இல்லை. ஓகே ஓகே. அன்யூஸ்டு. பின்னாடி பாருங்க, ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லை. அப்படியே இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு. உள்ள வரட்டுங்க. ஒரு டைம் கூட அது யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்கு. எடுக்கவே இல்லை இந்த வேலை. ஓகே, இங்கே பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கு ஸ்டெப்னி எல்லாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் லாஜி 8 சீட்டர் வண்டி, நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள், ஃபேன்சி நம்பரு. வண்டி டீசல் வண்டி. இது 85 PSIயில் RXE பேசிக் மாடல் தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். டே லைட் லேம்ப் வந்துடும். ஓகே. வண்டி இன்டீரியர்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நல்லா 4 பிராண்ட் நியூ டயர்ஸ் தான் நாங்கள் போட்டுருக்குறோம். வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. எந்த ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எதுவும் இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா 1,03,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். செகண்ட் ஓனரு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வரலும் இருக்குது. 23 அக்டோபர் வரலும் இருக்குது. அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறது 5,50,000 கோட் பண்ணுறோம். இது ஃபைனல் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இது அப் டு 4.5 lakhs வரலும் நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துடலாம் சார். சரிங்க. ஓகே சார். வண்டி இன்டீரியர் கொஞ்சம் பார்த்தலாம். இன்டீரியர்லாம் பாருங்க. வண்டி எக்ஸலென்ட். டயர் கண்டிஷன் எப்படி சார் இருக்கு? டயர் பிராண்ட் நியூ டயர்ஸ், எல்லாமே நியூ டயர்ஸ். ஓகே ஓகேங்க. வண்டி உள்ள இன்டீரியர் சார்? இன்டீரியர்லாம் ஃபுல்லாக இந்த கம்பெனி ஃபிட்டிங்ல. ஆமாம். இல்லை, எக்ஸ்ட்ரா சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லா எக்ஸலென்ட்டாக போட்டுருக்குறாங்க. உள்ள ஆண்ட்ராய்டு செட்டு ப்ளஸ் ரிவர்ஸ் கேமரா. பேக் சீட் காட்டுங்க. பேக் சீட்டு, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஓகே. ரூஃப் ஏசி இருக்குதுல்ல? ஆமாம், ரூஃப் ஏசி வந்துடும். ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒவ்வொரு ஏசி வந்துடும் தனித்தனியாக. ரூஃப் ஏசி இருக்கு. 8 சீட் வண்டினால இங்கே வாங்க, பின்னாடி காட்டு. ஸ்டெப்னிக்கு இது கீழே உங்களுக்கு ஆமாம் கீழே வந்துடும். இது பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியை விட இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓகே. அதுவும் இல்லாத நீங்கள் உள்ள எப்போது எந்த பெரிய வண்டி 8 சீட் வண்டி எடுத்தாலும் அந்த லெக் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த வண்டியில் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாகவே உட்காந்துக்கலாம் அந்த அளவுக்கு. ஓகே ஓகே. நீங்கள் இது பண்ணுறதுனா நீங்கள் ஃபோல்டு பண்ணி உக்காந்து கூட பாருங்கள் உள்ள. மேட்டெல்லாம் புதுசாகவே போட்டிருக்காங்க. அப்படியே
லெக் ஸ்பேஸ் எல்லாம் நல்ல இதாக இருக்கும், உட்காந்து எடுக்கிறது. ஃப்ரண்ட் வந்து நல்ல கன்வீனியன்ட்டாகவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் 2018 மாடலு வென்டோ 1.5 லிட்டர் இன்ஜின், உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு, கம்ஃபர்ட் லைன்லேயே ப்ளஸ் வேரியண்ட்டு. இது சிங்கிள் ஓனரு, வெறும் 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். TN69 கோவில்பட்டி ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டி வந்து 51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். அப் டு டேட்டு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இதில் எல்லாமே வந்துடும். டியூவல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ்ஸு, அலாய் வீலு, உள்ளுக்குள்ளே டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா, உள்ளுக்குள்ளே எக்ஸ்ட்ரா ஆம்பு, ஊஃபரு எல்லாமே இருக்கும். வண்டி மியூசிக் சிஸ்டம்லாம் எக்ஸலண்டாக இருக்கும். டயர் 4 பிராண்ட் நியூ டயர்ஸு, பேட்டரி புதுசு. இன்சூரன்ஸு உங்களுக்கு இன்னும் 10 மந்த்ஸ் லைவ்ல இருக்குது. ஓகே சார். இது அப்படி உள்ள இன்டீரியர் காட்டு. இப்போ உள்ள போய் காட்டு. இதை கீயை கூட ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணுங்க சார். சப்பெல்லாம் வச்சிருக்காங்க இல்ல, ஆடியோ சிஸ்டம்ல பில்ட் பண்ணிருக்கு உள்ள. ஆமா, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு. இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆடியோ சிஸ்டம் மட்டுமே அபோவ் 60,000 ப்ளஸ் போட்டிருக்கிறாங்க. ஆடியோஸ் மட்டும் 65,000 ரூபா ஆகிருக்குது. வண்டி நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கு. ஓகே, நல்லா மியூசிக் சிஸ்டம் எஃபெக்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். உள்ளுக்குள்ள அந்த ப்ளூ லைட்ல லேம்ப்பு, நீங்க டோர் திறந்தா டோர் லேம்ப்பு எல்லாமே வச்சிருக்காங்க. எந்த அக்சஸரிஸ் எக்ஸ்ட்ரா அக்சஸரிஸ் செட் பண்ணவே தேவையில்லை. அப்படியே எடுத்தா நீங்க ரன் பண்ணலாம், ஓட்டலாம். ஓகே ஓகே. இந்த சர்வீஸ் கூட பண்ண தேவையில்லை. நீட்டா இருக்கா பாக்குறது. ஆமா, அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இன்னும் 15,000 2 இயர்ஸ் வரல வாரண்டி நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம் Volkswagenல. ஓகே ஓகே, கிளைம் பண்ணிக்கலாம் அதெல்லாம் 2 இயர்ஸ். ஆமா, 2 இயர்ஸ் வரல நீங்க இன்னொரு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்ப அல்வா இப்ப 4,000 தான் ஓடி இருக்குது. 30,000 கிலோமீட்டர் வரல, இன்னும் 25,000 கிலோமீட்டர் ஓடிக்கலாம். வண்டி எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாது. வண்டி எக்ஸலண்டா இருக்கும். ஓகே சார். இது பாத்தீங்கன்னா நாங்க 7.5 lakhs வரலும் நாங்க லோன் பண்ணி கொடுக்குறோம். இதோட பிரைசிங், கோட்டிங் பிரைசிங் சார் நாங்க கோட் பண்ணி இருக்கிறது 850 கோட் பண்ணி இருக்கிறோம். நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துறோம். 750 வரலும் லோன் பண்ணி கொடுத்துறோம். ஃபைனான்ஸ் அவைலபிள் இருக்கு. ஓகே, அது பிரைவேட் ஃபைனான்ஸ் இந்த மாதிரியா சார்? இல்ல, நாங்க லிமிடெட் பேங்க் செக்டார் மட்டும் தான். ஓகே சார். இப்போ எங்கன்னு வேணா நம்ம பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஊர்ல வேணாலும் நாங்க லோன் பண்ணி கொடுத்துறோம். எல்லா ஊருக்கும் நாங்க சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஆர்டிஓ, நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ் எல்லாமே எல்லாம் பண்ணி கொடுத்துறோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2020 மாடலு மாருதி ஈகோ 5 சீட்டர் ஏசி, TN61 அரியலூர் ரெஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு. வண்டி வந்து வெறும் 58,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி வந்து நல்லா எக்ஸலண்டாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸு ஜூன் மாதம் வரலும் இருக்கும். இது ஏசி வர்றதுனால இது வந்து 5 சீட்டர் தான் வரும். ஓகே ஓகே சார். டயர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் செட் டயர் போட்டிருக்கிறாங்க. டயர் வந்து 70% இருக்குது. ஓகே சார். உள்ள இன்டீரியர் பார்க்கலாங்களா சார்? இன்டீரியர் பார்க்கலாம். இதெல்லாம் சூப்பராக இருக்கு. சீட்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கு. ஆமா, இவங்க எக்ஸ்ட்ரா ஷீட் கவர், ஃப்ளோர் மேட் இதெல்லாம் போட்டுருக்காங்க. எக்ஸ்ட்ரா அந்த இன்பில்டு ப்ளூடூத் ஆப்ஷனோட அந்த செட்டு போட்டுருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஹார்ன் இருக்குது, எல்லாம் இருக்குது. பம்பர், கேரியர். ஓகே, இதெல்லாம் ஃபுல்லா வச்சிருக்காங்க. பம்பர், கேரியர், ஆமா லக்கேஜ் கேரியர் எல்லாம் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. சைடு ஃபுட் ரெஸ்ட், பேக் ஃபுட் ரெஸ்ட் எல்லாம் இருக்குது. பியூர் பெட்ரோல் தான். எது எல்பிஜி எல்லாம் போடல. எல்பிஜி போடலீங்களா சார்? எல்பிஜி என்ன பேபி சீட் போட்டுருக்காங்க. ஒரு சைடு மட்டும் தான் போட்டுருக்காங்க, ஒரு சைடு போடாம வச்சிருக்காங்க. விட்டுருக்காங்க. ஆமா, வண்டி ஆசிட்டிஸ் என்ன கண்டிஷன்ல வீடியோல பாக்குறோமோ அந்த கண்டிஷன்ல இருக்கும். ஓகே சார். ஓகே, இதுல வந்து சிங்கிள் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துரும். சிங்கிள் ஏர் பேக், ஏபிஎஸ். ஓகே சார். ஓகே. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2013 மாடலு XUV 500 W8 இருக்கலே டாப் எண்ட் மாடலு. வண்டி நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனரு, ஃபேன்சி நம்பரு. இது ஒரு பொலிட்டீஷியன் லுக்கு காரு. நல்லா இருக்கும், வண்டி நல்லா இருக்கும். இது 1,58,000 கிலோமீட்டர் ரன் ஆகிருக்குது. அப் டு டேட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டியோட எக்ஸ்பெக்டட் பிரைஸிங் சார்? வண்டி இது எக்ஸப்ட் ப்ரைஸ் வந்து 6,90,000 ரூபா வருது. ஒரு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இது அப் டு 5.5 lakhs வரணும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் எல்லாம் 70% இருக்குது. இது டாப் அண்ட் மாடல்ங்கிறதுனால உங்களுக்கு 6 ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். ஃப்ரண்ட் பம்பர் எல்லாமே இருக்கும். வண்டி இன்டீரியர்லாம் நல்லா சுத்தமாக வச்சுருப்பாங்க.
இந்த வண்டி இன்டீரியர் W8 இருக்கல டாப் மாடலுங்கிறதுனால இது லெதர் சீட்டெல்லாம் இது கம்பெனிலே வர லெதர் சீட்டு. இப்போ வந்து இந்த வண்டி நம்ம இது கொடுத்துக்கிட்டு இருக்கிற போதே ஒரு கஸ்டமர் வந்து இப்போ வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ அட்வான்ஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப இவங்க ஆக்சுவலாக மல்ல சமுத்திரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க இந்த வண்டி இவங்க பிடிச்சிருக்குது. இவங்க பொலிட்டீஷியனுக்கு இவங்க வண்டி எடுக்கணுங்கிறதுக்காக இப்போ அட்வான்ஸ் இது பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாங்க. புக் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஆமாம், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே இவங்க 2 days வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று அஷ்டமி நவமிங்கிறதுனால நல்லா இல்லைன்ட்டு இப்போ காலையில் அட்வான்ஸ் நம்ம இது கரெக்டாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இவங்களும் வந்துட்டாங்க அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்கு. நல்லா இருக்கு வண்டி. இன்டீரியர் ஃபுல்லாக காட்டுங்க, டயர் கண்டிஷன்லாம் காட்டுங்க. செம்மையாக இருக்கு வண்டி, லுக்காக இருக்கு. செம்ம. ஓகே, இது 2019 மாடலு டாடா நெக்ஸான் XE வேரியண்ட் டீசல் வண்டி, ஒரு ஓனர், TN 91 விருதாச்சலம் ரெஜிஸ்ட்ரேஷனு வண்டி. XE இது பேசிக் மாடல் தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக்கு, ABS எல்லாமே வந்துடும், சென்ட்ரல் லாக்கு எல்லாம் வந்துடும். இது கரெக்டாக 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது புது வண்டி பார்த்தீங்கன்னா இது 12.5 லட்ச ரூபா வரும். இப்போ இந்த வண்டியோட விலை இது 6,50,000 ரூபா. இன்னும் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸு எல்லாம் கரண்டில் இருக்குது. உள்ளுக்குள்ளே நல்லா ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கிறாங்க. சீட் கவர் எல்லாமே. டயர் வந்து ஃப்ரண்ட் டயரு பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. வண்டி எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டர் கம்பெனியில் இது பண்ணுவாங்க. எப்படி வச்சுட்டு 20 கிலோமீட்டர் குறைவில்லாமல் வரும். டீசலுக்கு 20 கிலோமீட்டர் குறைவில்லாமல் வரும். 6 ஸ்பீடு டிரான்ஸ்மிஷனு. வண்டி ரொம்ப அட்வான்ஸ்டு இன்ஜின். வண்டி நல்லா இருக்கும். ஓகே, இன்டீரியர் கொஞ்சம் டாடா நெக்ஸானோட இன்டீரியர் பார்த்துட்டு இருக்கோம். சீட்லாம் செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே இருக்குது. இல்லை டேஷ்போர்டில் அவ்வளோ க்ளீனாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. ஆடியோ சிஸ்டம் வந்து நார்மலான ஆடியோ சிஸ்டம் தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக பேக் சைட் பாருங்கள். பேக் சைட் போர்ஷனும் சீட்லாம் ரொம்ப கம்ஃபர்ட்டாகவே இருக்குது. நல்ல ஒரு ஃபினிஷிங்லேயே இருக்குது, சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து பார்க்கும்போது எடுத்து பார்த்து என்ன கண்டிஷனுக்கு அவங்ககிட்ட ஓனர்கிட்ட கேட்டுக்கலாம் நீங்கள். இது 2013 மாடலு ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்டு டைட்டானியம் ஆப்ஷனல். இது 6 ஏர் பேக்கு, புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு, சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டி. இது வண்டி நல்லா இருக்கும். இது TN 49 தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷனு. நல்லா ஃபேன்சி நம்பரு. வண்டி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. இது அப் டு டேட்டு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இது வந்து ப்ரைஸ் நாங்கள் கோட் பண்ணியிருக்குது 5,15,000 ரூபா. இது 5 லட்ச ரூபாய்க்குள்ளேயே நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். இது நெகோஷியபிள் தான். இதை நாங்கள் லோன் வந்து 4 லட்ச ரூபா வரலாம் பண்ணி கொடுத்துறோம். இது இருக்கலே டாப் அண்ட் மாடலு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். உள்ளுக்குள்ளே சீட் கவரு செட்டு எல்லாமே இன்பில்டாக வந்துடும். இதில் 6 ஏர் பேக்கு, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். வண்டி எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவும் இருக்காது. பம்பர் சைடு மட்டும் ஒரு 2 ஸ்க்ராட்ச் இருக்கும். மற்றதெல்லாம் வேறு எதுவுமே இருக்காது. வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு 1.0 ஆட்டோமேட்டிக் RXT ஆப்ஷனல், சிங்கிள் ஓனரு, ஒயிட் கலர் வண்டி. வெறும் 5,900 கிலோமீட்டர், 6,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரு வண்டி. இது தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷன், TN 49 தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷனு. நம்பர் ஃபேன்சி நம்பரு. வண்டி எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஒயிட் கலர் வண்டி. இது RXTலே ஆப்ஷனல்ல ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக்ங்களா சார்? ஆட்டோமேட்டிக். டயர் கண்டிஷன் பெட்ரோல். இது 6,000 தான் ஓடி இருக்குது. ஆல்மோஸ்ட் புது வண்டி தான். புது வண்டி தான். ஓகே ஓகே. உள்ள இன்டீரியர் காமிச்சலாம். அந்த பிளாஸ்டிக் பேப்பர் கூட ஓபன் பண்ணியிருக்காது சீட் கவர்ல. இப்படி புத்தம் புதுசாக இருக்குங்க உள்ள. ஆமாம். உள்ளுக்குள்ள டச் ஸ்க்ரீனு, நேவிகேஷனு, ரிவர்ஸ் கேமரா, டியூல் ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். டியூல் ஏர் பேக்கு, ABS ஒன்றும் யூஸ் பண்ணல. ஆமாம், வெறும் 6,000 தான் ஓடி இருக்குது. இங்கே பாருங்க, பேக் சைடு பாருங்க. அந்த ஸ்டிக், அந்த பிளாஸ்டிக் ஷீட் கூட பிரிக்காம இருக்கு. ஆமாம். ஹேட்ச்பேக்கில் பெஸ்ட்டாக எடுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். ஆட்டோமேட்டிக்கில் சீப் அண்ட் பெஸ்ட் வெஹிக்கிள்னா இது. ஓகே ஓகே. அந்த இது மட்டும் அந்த கியர் ஷிஃப்ட் நாப் மட்டும் பார்த்துங்க. அதுதான் இதே ஆட்டோமேட்டிக் கியர். அவ்வளோதான். ஓகே. டிரைவிங் மோடு, ரிவர்ஸ் மோடு, அவ்வளோதான். நியூட்ரல், டிரைவ், ரிவர்ஸ். ஓகே ஓகே, அவ்வளோதான். சூப்பர். ஈஸியாக அதான் நியூவாக எடுக்கிறவங்க ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஆமாம். அந்த கியர் சேஞ்சிங் ப்ராப்ளம்லாம் கிடையாது. அழகா ஈஸி. நீங்கள் போய் இது கோட் பண்ணுற ப்ரைஸுங்க சார்? இந்த வண்டி கோட் பண்ணுறது 4,90,95 கோட் பண்ணுறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி கிடைக்கும். வண்டி இன்சூரன்ஸும் உங்களுக்கு 3 இயர் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது.
ஆல்டோ 800 2020 மாடலு, நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனரு. ஆல்டோ 800ல LXIல ஆப்ஷனல், அதாவது சிங்கிள் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் வந்துடும் வண்டி. இது நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனு. இது வண்டி பார்த்தீங்கன்னா 38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இது கோட் பண்ணுற இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா. இது ஏதோ நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இது லோன் பார்த்தீங்கன்னா இது 3 lakhs வரலாம், அப் டு 3 lakhs வரலாம் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். 3,325 கூட பண்ணி கொடுத்துருவோம். டயர் கண்டிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் 50% இருக்குது. உள்ளுக்குள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உள்ள டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. வண்டி நல்லா இருக்கும். எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். பண்ண ஆமாம், இது எல்லாம் வித் வாரண்டியோட வர வண்டி. ஓகே ஓகே சார். மாருதி வாரண்டி வர வண்டி. பேக் சைட் பார்த்துங்க. இல்லை ஃப்ளோர் மேட் கம்மிங், அந்த ஃப்ளோர் மேட் நூடுல்ஸ் மேட்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. பேக் போர்ஷன் எந்த டென்ட் எந்த ஸ்காட்ச் எதுவுமே கிடையாது. இல்ல, டென்ட் வந்து லெஃப்ட் சைடு டோர்ல இருக்கும். இதெல்லாம் கஸ்டமர் வெஹிக்கிள்ங்கறதுனால கொஞ்சம் டென்ட்ஸ் எல்லாம் இருக்கும். என்ன வீடியோல பாக்குறாங்களோ இதேதான். இந்த ஸ்கிராச்சஸ் இருக்கும். ஸ்கிராச்சஸ் அந்த டோர்ல ஒரு டென்ட் இருக்கு. கீழ டென்ட் இருக்குங்க. ஓகேங்களா? என்ன வீடியோல என்ன பாக்குறீங்களோ அந்த இப்ப வண்டி என்ன கண்டிஷன்ல இருக்குதுங்கறது ஃபுல்லா இது பண்ணிக்கிறோம். அதேதான். ஓகே. இதுக்கு கோட் பண்ற பிரைசிங் சார் 3,85,000 ரூபா நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்க சார். இது நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக என்ன சார் ஆஃபர் சார் சொல்ல நம்ம கொடுக்கலாம்? இது கஸ்டமர் வெஹிக்கிள், எனக்கு கமிஷன் மட்டும்தான். என் கமிஷன்ல வேணா நான் ஏதோ கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கிறேன். ஓகே சார். நான் டைரக்டா கஸ்டமர்கிட்ட இருந்து எடுத்து கொடுத்துருவேன். ஓகே சார். ஓகே சார். என்ன மாடல் சார் இது? இது 2017 மாடலு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் எடிஷன் வண்டி. ரெனால்டு குவிட்ல கிளைம்பர்ல 1.0 1000 சிசில RXT ஆப்ஷனல். உங்களுக்கு ஏர் பேக்கு, ஏபிஎஸ் வந்துடும். உங்களுக்கு நேவிகேஷன் எல்லாமே வந்துடும். இது ஆட்டோமேட்டிக் கியர் பெட்ரோல் வெஹிக்கிள். இது TN10 சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனரு. 39,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இது கிளைம்பர்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த சைடில் இந்த ஸ்கிரிட்டு, இந்த மேலே அந்த ரூஃப் ரெயிலிங்கு, இந்த சைடு மிரர், இது எல்லாமே டியூல் டோனில் வரும். ரெண்டு கலர்ல வரும். உங்களுக்கு இன்பில்டா அந்த சீட் கவர் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரியே எல்லாமே மேட்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. வண்டி நல்லா இருக்கும். எக்ஸலண்டான வண்டி. இதுல நேவிகேஷன் எல்லாமே இருக்கும். ஓகே. டயர் கண்டிஷனுங்க சார்? டயர் கண்டிஷன் எல்லாம் இன்னொரு 50% இருக்குது. ஓகே ஓகே. நல்லா புதுசு மாதிரியே இருக்கு. ஆமா. இது என்ன மாடலுங்க? அது 2013 மாடல். 2013 ஃபியட் புந்தோ 1.3 எமிஷன் பேக், டாப் எண்ட் மாடல் வண்டி. சிங்கிள் ஓனரு, 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. TN22 மீனம்பாக்கம் ரெஜிஸ்ட்ரேஷனு, டியூல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ், டயர் பாயிண்ட் 80% டயர் பாயிண்ட் எல்லாமே வந்துடும். கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 290. நெகசபிள் ப்ரைஸ் தான். ஹூண்டாய் i10 IRD இன்ஜினு, 2010 மாடலு, 2 ஓனரு, 2,49,000 கோட் பண்ணுறோம். நெகசபிள் ப்ரைஸு. TN68 ரிஜிஸ்ட்ரேஷனு, கும்பகோணம். டயர் கண்டிஷன்லாங்க? டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 30% இருக்கும். டயர் பாயிண்ட் வந்து 30% இருக்கு. ஓகே ஓகே ஓகே. உள்ள இன்டீரியர் பார்த்துலாங்களா? இன்டீரியர் பார்க்கலாம். ஃப்ரண்ட் சீட் பேக் சீட் அப்படியே காமிச்சிருங்க. ஹூண்டாய் i10 அஸ்டா ஆப்ஷனலுங்க. ஏபிஎஸ், டியூல் ஏர் பேக்கு, ஆடியோ சிஸ்டம், சன்ரூப்பு எல்லாமே வந்துடும். டாப் அண்ட் மாடல் வண்டிங்க. TN01 மெட்ராஸ் ரெஜிஸ்ட்ரேஷன். செகண்ட் ஓனர், 82,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. சன்ரூஃப் மாடலுங்களா? சன்ரூஃப் மாடல். ஓகே ஓகே ஓகே. டாப் அண்ட் மாடல் வண்டி. டாப் அண்ட் மாடல். ஓகே ஓகே. டயர் கண்டிஷனுங்க? டயர் பாயிண்ட் 80% இருக்கும். 80% இருக்குங்களா? ஓகே. உள்ள இன்டீரியர் பார்த்துடலாங்களா? பார்த்துடலாம். இன்டீரியர் செம்மையா இருக்கு. பீச் கலரு. பீச் கலர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம், பீச் கலர்.
சன்ரூஃப் மாடல்னா டாப் அண்ட் மாடல். Top end model. சன்ரூஃப் இருக்கு பாருங்க. சன்ரூஃப் மாடல் இது ஆக்சுவலா. பேக் சீட் பாத்துங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்கு. ஓகே ஓகே. நல்ல பீச் கலர்ல செம்மையா பண்ணிருக்கான். ஓகே. மாருதி அல்டோ 2006 மாடலு, 4 ஓனர் வண்டி. இன்ஜின் கீர் பாக்ஸில் 50,000 ரூபாய்க்கு இப்போ செஞ்சுருக்காங்க. 4 டயர் நியூ டயரு. இன்டீரியல் எல்லாமே பக்காவாக இருக்கும். நாங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 140, நெகசபிள் ப்ரைஸ் தான். ஓகே. வண்டி டயர் கண்டிஷன் நல்லா இருக்குங்களா? 4 நியூ பிராண்ட் நியூ பிராண்ட் டயர்ஸ். ஓகே ஓகே. உள்ள இன்டீரியர் பார்த்துடலாங்களா? பார்த்துடலாங்க. சீட் கவர்ஸ்லாம் நீட்டாக வச்சுருக்கேன். டேஷ்போர்டாக நீட்டாக இருக்கு. டேஷ்போர்ட்லாம் நீட்டாக இருக்கு. ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸிங் ஜி 140, நெகசபிள் ப்ரைஸ் தான். ஓகே ஓகே. இன்டோர் முடிச்சுக்கலாம்.